ஹாய் ஹலோ வெல்கம் டு Vjsathish vlog. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா குல்லா பாய் பிரியாணி கடைக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ராட்னமங்கலம் கூட்டு ரோடு போகிற வழியில் இருக்குது. நீங்கள் வேணுன்னா என் டிஸ்கிரிப்ஷன் கீழே கூட லொக்கேஷன் நான் ஆட் பண்ணுறேன், பார்த்துங்க. இன்றைக்கி நம்ம யார் யாரெல்லாம் வந்து ஃபுட்டு வந்து ரிவ்யூ பண்ண போகிறோன்னா என் ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கேன். வாங்கப்பா தம்பிங்களா வாங்க. இவர் கண்ணாடி போட்டு வருவார், இவர் மாப்பிள்ளை வருவார். ஃபுட் ரிவ்யூ வாடா சொன்னால் மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு போகிற மாரி ட்ரெஸ் போட்டு வரான். இவன் பாரு கண்ணு தெரியாத மாரி வந்துக்கிறான் கண்ணாடி போட்டு. இவனுக்கு கூட தான் போயிட்டு இன்றைக்கி ஃபுட் ரிவ்யூ பண்ண போகிறோம் ஹோட்டலில். டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு நாங்கள் சொல்கிறோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். சிக்கன் மட்டனா? இது மட்டனா? மட்டன் தான். பீஸு வரல, கரெக்டாக புரியுறாம்பா. பீஸ் நான் ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குதுன்னு. டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணுறேன். கிட்ட வந்தா சரி, நல்லா வெந்திருக்கா? ஜூம் பண்ணிடலாம். நல்லா தான் இருக்கு. இருக்குப்பா, நீங்கள் சாப்பிட்டது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குப்பா. மச்சான் இதுமாரி செய்வியா? நான் இது கூட பயங்கரமாக செய்வேன். நான் செய்வேன். வீட்டில் தண்ணி ஊற்றி சாப்பிடுவேன், அவ்வளோதான். கறி சும்மா பஞ்சு மாரி இருக்கு. இவன் கறியே போடலையடா. இந்த எலும்பு எலும்பார் எலும்பு தான். சரி வா மச்சான், உனக்கு கறியாக நான் போடுறேன்டா. சாப்பிட்டு எப்படி இருக்கு சொல்லு. கறி மட்டன் நல்லா தான் குக் ஆகிருக்கு. மட்டன் நல்லா தான் குக் ஆகிருக்கு. நல்லா தான் இருக்குது. அப்படியே எலும்புல இருந்து தானா பீஸ் அப்படியே கைண்டிங் வந்துச்சு. கைண்ட் யாரா கேட்குறான் பாரு மச்சான். ஜாக்கெட்டாக அது கைண்ட் வச்சுக்கு. 65 டேஸ்ட் பண்ணலாம். என்ன டேஸ்ட் பண்ணலாம்? அதுதான் இதில் என்ன டேஸ்ட் பண்ணலாம்? லாலிபப் கிரில். அப்போ லாலிபப் டேஸ்ட் பண்ணலாம். வா இது மச்சான் ஆளுக்கு ஒன்று நின்றுட்டேன். ஓகே சரி, ஃபஸ்ட்டு இது எப்படி சாப்பிட்ணும்? சேஸ்லாம் கிடையாது, அது இதுக்கப்புறம் இதை ஃபஸ்ட்டு இது பண்ண தொட்டுக்கூடா மச்சான். நீ தொடுறா மச்சான். தொட்டுச்சான் இப்போ சொல்லு. சேஸ் சரி. இந்த பாய்க்கு மட்டும் விட்டே போக மாட்டேது எங்கே போனால். நல்லா இருக்கு மச்சான், சத்தியமாக. அதுவும் மசாலா நல்லா தான் இருக்குது. வெளியெல்லாம் வாங்குவோம்ல லாலிபாப்பு, அதோட இது பரவாயில்ல, பெட்டர் தான்.
டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுவும் நல்லா எப்படி சொல்கிறது, குக்காக இருக்குது நல்லா கறிலாம். டேஸ்ட்டும் சரி, மசாலா எல்லாமே நல்லா தான் இருக்குது. இது என்ன மச்சான்? சாஸ். அது தெரிஞ்சு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கொஞ்சம். டொமேட்டோ சாஸ் டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்குது. எலும்பு நல்லா கடிக்கிறோம்ப்பா. மச்சான் டேஸ்ட் பண்ணி பாரு மச்சான். மச்சான் நல்லா இருக்கா? நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. சாப்பிடு. அது மைனஸ் வச்சு இன்னும் டேஸ்ட் பண்ணி பார்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். கமலஹாசன் இந்தாங்க இது எடுத்துக்கங்க. இல்லை தயவு செஞ்சு பேர் மாற்றிட்டு கமலஹாசன் அசிங்கமாக திட்ட கூட முடியல. கமல் கூட மாற்று, பேர் மாற்று, அப்போ தான் உங்களுக்கு இது கொஞ்சம் கேமராமேன் விட்டு சாப்பிட்றது தான் நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. மைனஸ் தான் ப்ளஸ்ஸு 2 சேர்ந்து ஊற்றி சாப்பிடக்கூடாது, தொட்டு சாப்பிட்றேன். மயோனிஸ் அது சொல்கிறான் பாரு மச்சான், மயோனிஸ். வஞ்சிரமா மச்சான்? இது வஞ்சிர மீனா? கொஞ்சம் டேஸ்ட் எப்படி இருக்கலாமா? கீழெல்லாம் இறக்காத மச்சான், காசுடா. எலுமிச்சை பிடிக்கும் போது தான் கட் பண்ணி போட்டுக்கிறாங்க மச்சான். வஞ்சிரம் டேஸ்ட் வந்து மசாலா நல்லா வந்து குக்காக இருக்குது மச்சான். மீன் நல்லா வெந்திருக்கு, அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, ருசியாகவும் இருக்கும். டேஸ்ட்டு நல்லா தான் இருக்குது, எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் எனக்கு பிடிச்சது பார்த்தா வஞ்சரம் தான். ஏன் சொல்ல, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா செஞ்ச மாதிரியே இருக்குது. இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது. ஆரம்பத்தில் நானும் தான் நம்பலை. நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னார், அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்றீங்களா? இல்லை உண்மைதான் நம்புகிறேன். உனக்கு தெரிஞ்ச பொருளா வாங்க. அது தந்தூரியும் நல்லா தான் இருக்குது. ஒரு இடத்துல டேஸ்ட்டு வந்து வேறு மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாமே நல்லா இருக்கும். என்ன வேணும் உனக்கு? எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுன்னா இதெல்லாம் யார் இது பண்ணது? இன்னும் சிக்கன் பிரியாணி இருக்குது, இன்னும் 65 இருக்குது. இது என்ன மச்சான்? என்னன்னே தெரில. சரி விடு. கிரில் இருக்குது. இவ்வளோ ஐட்டம் இருக்குடா. எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணுறேன்னா நீ சாப்பிட்டுக்கிறேன். நீ பாட்டுன்னு டேஸ்ட் பண்ணுறேன்னா உங்களுக்கு எதுக்கு கூப்பிட்டேன் இப்போ? சாப்பிட்றதுக்கா? சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டேண்ணா. டேய் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுறதுக்கு கூப்பிட்டேன்டா. டேஸ்ட் எல்லாமே நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு கிரில்லு தான். அண்ணா சாப்பாடு வச்சு விடா. இப்போ எங்கே போக போகிறேன்? ஊருக்கு போக போறியாண்ணா? அடுத்த கிரில்லு சாப்பிடலாமா? மச்சான் ஒரு கைப்பிடி. உனக்கு லெஃப்டாக இது ரைட்டாக தெரில, அறக்கும் போது தான் தெரிஞ்சிருக்கும். இப்போ தெரிஞ்சிருக்காரு. லெஃப்ட்டு இது லெஃப்ட்டு தான் உனக்கு. லெஃப்ட்டு உனக்கு. இவன் வந்து ரைட்டு, இந்த ரைட்டு. ஆனால் டிஃப்ரெண்ட்டாக உட்காந்துக்கிறானுங்க. சரிந்தா இதுனா தொடை பீஸா? தொடையா என்னது மச்சான்? இது பாடி. நம்மளுக்கு பாடி தான் செட் ஆகும். சரிந்தா தொடையை கொடுத்து நீ பாடி சாப்பிட போட. இதுவும் நல்லா தொட்டு பார்த்துட்டு இதில் நல்லா தொடணும். எல்லாத்துக்கும் தொட்டுட்டு சரி, அந்த மைனஸ் எது? மைனஸ் சூப்பராக நல்லா இருக்கு.
இவனே விட்டா கடையிலே பார்த்துப்பாங்க தெரியுது இங்கேயா. டேஸ்ட்டு சொல்லுங்கடா டேய். நீ பாருன்னு சாப்பிடுறீங்க, டேஸ்ட் எப்படி இருக்கு? டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. அந்த சூப்பராக இருக்கும். நம்ம தான் சொல்லணும், நல்லா பாயில் அன்றைக்கி நம்ம ரூமில் வாங்கி சாப்பிட்டோம்ல, அதோட இன்னைக்கு டேஸ்ட் நல்லா இருக்கு. வீடு நீங்கள் எடுத்துக்க நான் சாப்பிடுவேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னா சொல்லுங்கடா. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லாமல் இருக்கு. டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. சிக்கன் 65 இது டேஸ்ட் எப்படி இருக்குப்பா? சிக்கன் 65 நல்லா இருக்கு. சிக்கனும் மசாலாவும் நல்லா கரெக்டாக மச்சா இருக்குது. நல்லா சிக்கன் தான். அவனை காட்டாத, நல்லா தான் பாயில் தயவு செஞ்சு அவனை காட்டாத. அவன் சாப்பிட வந்துக்கிறான், அவன் வேலையை கரெக்டாக பண்ணுறான். இது சாப்பிட்டு போயிட்டு நல்லா தூங்க போகிறான். அவன் வேலையை வீடியோ எடுக்க கூப்பிட்டேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லணும். சாப்பிட்டு அதான் சாப்பிட சொல்ல பேச சொல்ல எங்கள் அம்மா சொல்லிடுறாங்க. சாப்பிடும்போதே பேச அம்மா சொல்லிக்கிறாங்க. சாப்பிடும்போது பேசினா தானே எங்கள் இதுவே வீஸ் வரும். அவன் சாப்பிடாமனே நீ பாட்டு சாப்பிட்டு போயிட்டேன்னு வச்சுக்கேன். இவனுன்னா சாப்பிட்டு வந்தாங்கன்னா இல்லை வந்து ஒன்றுமே தெரியலையேன்னு வானுங்க. சாப்பிட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லணும். நல்லா இருக்கு. எல்லாம் நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. மச்சானோட ஐட்டம் இது எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சும்மா ரைட்டாக எடுத்து சாப்பிட்டேன். அப்பா மச்சானுக்கு வேறு வாங்கி கொடுத்துடலாம், பார்சல் பண்ணிக்கலாம் மச்சானுக்கு. இப்போ மச்சான் ஃபுல்லாக பார்சல் கட்டிட்டு அவரோட லொக்கேஷனுக்கு எடுத்துன்னு போயிடுவார். அதுதான் பிளான் பண்ணேன். இப்போ அந்த லொக்கேஷன் நீ வரைய மாட்டேன். வருவேன். நீ தானே படிச்சு போவேன் எனக்கு முன்னாடியே. எங்களுக்கு ஒரு வாட்டியே டேஸ்ட் கொடுத்ததுனால 2வது வாட்டி வந்து டேஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்களும் அது மாதிரி வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இவர் ஷேர் பண்ணுவார். இன்னொரு ஒருத்தர் சந்தோஷம் ஒருத்தருக்காரு, அவர் சப்ஸ்கிரைப் பண்ணுவார். இவங்களே மாற்றி மாற்றி பண்ணுறானுங்களே தவிர வேறு யாரும் பண்ணல. பார்த்தீங்கன்னா மட்டன் காலி ஆகிடுச்சு. இப்போ சிக்கன் வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். சிக்கன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மட்டன் நல்லா இருக்குது. சிக்கன் தான் நம்ம மெயினே. நம்மளுக்கு பிடிச்சது பார்த்தா சிக்கன் தான். ஆனியன்லாம் தூவிருக்காங்கடா. ஆனியன்லாம் தூவிருக்காங்க. இது சாப்பிட்டு பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரில, ஆனால் செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கறி வந்து பீஸ் வந்து தரணும். நல்லா வெந்திருக்கு. குக் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பஞ்சு இல்லை, சிக்கன் தான். சிக்கனே நல்லா பஞ்சு மாரி குக்காக இருக்குது. நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குது. ரைஸ் எப்படி இருக்கும்? ரைஸில் வந்து மசாலா நல்லா போட்டுக்கிறாங்க. இதுவே தெரியுது அப்படியே நல்லா மசாலா நல்லா இருக்குது. ஜூம் பண்ணிடுது. டேஸ்ட் அடிப்பொலி நல்லா இருக்கு. கேரளா கூட பேசி கேரளா மாரி பேசுகிறேன் வர நேற்று போடு. அடிப்பொடி தான். மசாலா பிரியாணி டேஸ்ட்டு ரைஸு அதில் போட்டுக்கிற மசாலா எல்லாமே வந்து நல்லா இருக்குது. ஸோ அங்கே பரவாயில்ல. இதில் ப்ரெட்டில் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குங்க. இதான் ரொம்ப பார்க்காத, வா எடுத்துக்கோ. டேஸ்ட் எப்படி இருக்குது சொல்லு. டேஸ்ட் எப்படி இருக்குது சொல்கிறான். டேஸ்ட் நல்லா இருக்கா? எனக்கு பிடிச்சிருந்துச்சி இந்த ஹோட்டலில் வந்து. உங்களுக்கு பிடிச்சா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இவனை திட்டு தந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் திட்டுங்க. நான் இவனுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் அதை. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பை.